வெல்கம் டு புனாஸ் கிச்சன். வாங்க இன்றைக்கி ஸ்வீட் கார்ன் வெஜ் சூப் எப்படி செய்யுது, மைக்ரோவன் யூஸ் பண்ணி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருளாக எடுத்து வச்சுருக்கேன். அது என்னன்னு முதல்ல பார்ப்போம். அதுக்கு தேவை முதல்ல ஒரு சின்ன கேரட்டு, ஒரு 5-6 பீன்ஸு, ஸ்வீட் கார்ன் கொஞ்சோண்டு, க்ரீமு, கார்ன்ஃப்ளவர், சால்ட்டு, பெப்பர். ஸ்வீட் கார்ன் வந்து இந்த மாதிரி ரெடிமேடாக கடையில் கிடைக்குது, அதை யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். இதுதான் இதுக்கு தேவையான பொருட்கள். வாங்க இப்போ இந்த சூப் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு காய்கறியை வேக வச்சுக்கலாம். ஒரு சின்ன கேரட் பொடியாக நறுக்கிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் சூப்பில் பார்க்கும்போது. காய்கறி பீன்ஸ் ஒரு 5-6 பீன்ஸு, ஸ்வீட் கார்ன் கொஞ்சமாக போடுறேன். மீதியை நம்ம அரைச்சிக்க போகிறோம், முழுசாக போட போகிறதில்ல, அரைச்சிக்க போகிறோம். கொஞ்சோண்டு போட்டுட்டு மீதியை மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா மசியை நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துட்டு, கொஞ்சமாக சேர்த்தா போதும் வேகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு, இது என்னோடய மைக்ரோனில் 3 நிமிஷம் வைக்கிறேன். உங்கள் மைக்ரோனில் எவ்வளோ நேரம் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் 1 ஸ்பூன் எடுத்து அது கொஞ்சமாக போட்டு கட்டி இல்லாமல் நம்ம கரைச்சி வச்சுக்கணும். 1 ஸ்பூன் போதும், ரொம்ப போட வேண்டாம். காய்கறி நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச இந்த ஸ்வீட் கார்ன் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அரைச்ச விழுதை சேர்த்துட்டேன். வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு தண்ணி எப்படி வேணும்னு நினைக்கிறீங்களோ அது தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சால்ட்டும் பெப்பரும் இப்போ சேர்த்துட்றேன். அப்புறமா குடிக்கும் போது நமக்கு சால்ட்டு பெப்பர் தேவைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சேர்க்குறேன். இது ஒரு 2 நிமிஷம் நான் மைக்ரோ ஹையில் வச்சு எடுக்கிறேன். இப்போ இந்த கரைச்சி வச்ச இந்த கானை சேர்த்துட்டு திருப்பி ஒரு 2 நிமிஷம் வைக்கிறேன். அடியில் கட்டி இல்லாமல் சேர்ந்துடும். கான் வந்து அடியில் போய் தாங்கிடும். அதனால் நல்லா கிளறி விட்டுட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ திரும்பவும் ஒரு 2 நிமிஷம் மைக்ரோ ஹையில் நான் வைக்கிறேன். அங்கே கலர்ஃபுல்லாக இருக்குது சூப்பு. சூப் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ க்ரீமை சேர்த்துடலாம். க்ரீம் வந்து ஆப்ஷனல் தான், இது போட்டு தான் ஆகணும்னு அவசியம் இல்லை. வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். க்ரீமை சேர்த்துட்டு அப்படியே கலக்கி விட்டுக்கலாம். சும்மா ஒரு ஒயிட் கலர் ஒரு திக்னஸ் கிடைக்கும், அவ்வளோதான். இந்த சூடு இருக்க அந்த சூட்லேயே அது மெல்ட் ஆகிடும், அதுவே போதும். இதை திரும்பி வந்து மைக்ரோவனில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், ஸ்வீட் கார்ன் வெஜ் சூப்பு 10 நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.